இன்னைக்கு நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, விஷக்காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது. எக்கச்சக்கமான ஆன்டிபயோட்டிக்ஸ் போடுறோம். டேப்லெட்ஸ் இன்னைக்கு ஃபீவர் டேப்லெட்ஸ் போடுறோம். அ என்னென்னவோ போட்டாலும் நம்மளுக்கு வந்து கம்மியா ஆகல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் ஒரு பேர் போன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை கண்ட மருந்து. மகா சுதர்சன சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சுதர்சன சூர்ணத்தில எல்லா வகையான விஷயங்களுமே இருக்குது. அத வந்து நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 120 எம்ஜி எடுத்துக்கிட்டு, தேனில் குழைத்து சாப்பிட்டோமானால், அந்த வைரல் லோடுன்னு சொல்லக்கூடிய அந்த வைரல் சம்பந்தமான விஷயங்களும், இன்னைக்கு நெறைய பேருக்கு வந்து மூச்சு வாங்குது. இன்னைக்கு மூச்சு வாங்குறதுக்கு வந்து என்ன மருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்கச்சக்கமான டேப்லெட்ஸ் வாங்கி சாப்பிடுறோம். ஒண்ணுமில்ல. ஆடாத்தோட மணப்பாகு. ஆடாத்தோட மணப்பாகு கிடைச்சதுன்னா, அந்த ஆடாத்தோட மணப்பாகு சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கே அந்த ஆடாத்தோட குடுக்கலாம்.